ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்க கம்பெனில ஒரு சீஃப் கெமிஸ்ட் சார் வந்து எனக்காக குழம்பு வச்சு எடுத்துட்டு வராராம். அதுக்காக நாம எதனா கொஞ்சம் எடுத்துட்டு போனோம்ல, அதனால இன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜும் சொரக்காய் பஜ்ஜும் போட போறேன். இது வந்து பக்கத்து வீட்டுல கடை வாங்கி வந்தேன். இது எப்படி போடணும்னு தெரியலையே. இப்படி வச்சு இப்படி இப்படி ஓரளவுக்கு வருது. ஆனா சிப்ஸ் மாரி வருது, என்னன்னு தெரியலையே. ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு சவுச்சவுலையும் பஜ்ஜி போடலாம், நல்லா தான் இருக்கும். பஜ்ஜி செய்யறதுக்கு மாதா போண்டா மிக்ஸ் எடுத்துக்கணும். பஜ்ஜி போண்டா மிக்ஸ் கொஞ்சோண்டு பவுடர் கொட்டிக்கணும். கொட்டிட்டு எவ்வளவு கொட்டணும்னு தெரியல, இப்போ தோராயமா கொட்ட வேண்டியதுதான். ஒன்று சில்லி பவுடர், தனி மிளகாத்தூள் கொட்டிட்டு தேவையான அளவு உப்பு. உப்பு கம்மியா இருந்தா கூட சாப்பிடலாம், ஆனா அதிகமா இருந்து சாப்பிட முடியாது. இதை போட்டு பிசைய வேண்டியதுதான் தண்ணி ஊத்தி. கன்சிஸ்டன்சி போதுமான்னு தெரியல, இன்னும் லைட்டா ஊத்திப்போம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு அப்படியே ஒண்ணு ஒண்ணா எடுத்து போட வேண்டியதுதான். என்ன சவுண்டே வரல. நிறைய மெலிசா போட்டுட்டேன். பொன்னிறமா வரணும், அதாவது கோல்டன் கலர்ல வரணும். கார் ஒண்ணு எடுத்துட்டு வராரு, நாமளும் ஒண்ணு எடுத்துட்டு போனா ஈஸியா இருக்கும் தொட்டுக்க. இதான் ஃபர்ஸ்ட் வாட்டி நான் பஜ்ஜி சொல்றது. வெந்துட்டா எப்படி செக் பண்றதுன்னு தெரியலையே. சவுச்சவ் கூட அரிஞ்சு வச்சுக்கிறாங்க, பஜ்ஜி போடலாம். பஜ்ஜி நான் மாட்டம் போட்டு விட்டுட்டேன், பிரியவே மாட்டேங்குது. இந்த டிஷ் ஒழுங்கா வரல. இந்த மாதிரி பேச்சுலர் லைஃப்லாம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. பட் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, கம்பெனி கிளம்பிடுவோமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மக்களே.